வணக்கம். இதுக்கு முந்தைய காணொளியில் சித்தர்கள் முறைப்படி எப்படி உடம்பை குறிப்பாக நுரையீரலை சூடுபடுத்துறது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். இந்த முறையை இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அந்த சூடு ஆயிடுச்சு, ஒரு வேளை நம்ம சூடு 100க்கு மேலே போகுது, 102 103 போயிடுச்சு, அதை எப்படி நம்ம திரும்ப குறைக்கிறது அப்படின்றதுக்கான வழிமுறையை பார்க்க போகிறோம். இது ஒரு எளிமையான சித்தர்கள் முறை தான். இதில் இன்னொன்று என்னென்னா, இது வந்தது மட்டுமே கிடையாது. இப்போது யாராவது நிறைய உழைத்து களைத்து அது மாதிரி இருந்தாங்கன்னா, இல்லை குழந்தைகள் நிறைய ஓடி ஆடி விளாண்டுட்டாங்க, அதனால காய்ச்சல் வந்துருச்சு, சூடாயிடுச்சு, உடம்பு சூடாயிருச்சு அப்படின்னு இந்த மாதிரி உடல் சார்ந்த வேலைப்பளுனால வந்துருச்சு அப்படின்றத மட்டும் இது பயன்படுத்தலாம். மற்றபடி வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த மாதிரி வருதுன்னா, இதை நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ இது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த முறை ரொம்ப எளிமையானது. இதை நீங்கள் உட்காந்துட்டு செய்யலாம். சில நேரத்தில் பிள்ளைங்கள்லாம் சிறு வயது குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருந்தாலும் உட்காந்து செய்ய முடியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் படுத்துட்டுன்னு செய்யலாம். அதில் ஒன்றும் தவறலாம் இல்லை. இந்த ஆள்காட்டி விரலையும் கட்டை நடுவிரலையும் ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் ஒன்றா சேர்த்து இப்படி வச்சுக்கணும். நேரம் வச்சுட்டு மோதிர விரலையும் சுண்டு விரலையும் இப்படி ரொம்ப அழுத்தி பிடிக்கக்கூடாது, ரொம்ப ஜென்டலாக தொடர மாதிரி இயல்பாக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுக்கலாம். சில பேருக்கு இந்த 2 விரலும் இப்படி ஒட்டாது. இந்த பார்த்தீங்கன்னா இது மாதிரி இப்போ நம்ம பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணும்போது ஒட்டாது, இல்லை நிற்காது, இல்லை அவங்க ஏற்கனவே முடியாமல் இருக்கிறனால இது விரிஞ்சிக்கிறோம். அப்போ என்ன பண்ணலான்னா, இது மேலே ஒரு துணிக்கினியை ரொம்ப மெல்லிசாக ஒரு துணியை சுற்றி விடணும். ரொம்ப அழுத்தி சுற்றக்கூடாது, ரத்த ஓட்டம் பாதிக்கப்படும். அது மாதிரிலாம் எல்லாம் பார்த்துக்கோங்க. இது மாதிரி பார்த்துட்டு எவ்வளோ நேரம் வேணாலும் செய்யலாம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் செய்யலாம். 4 பூரா கூட இது மாதிரி இருக்கலாம். அதில் ஒன்றும் தவறலாம் இல்லை. ஆனால் ரொம்ப குளிர்ச்சியாக பார்த்துக்கணும் உடம்பை. வாழ்த்துக்கள். நன்றி.